இன்றைக்கி குட்டீஸுக்கு பிடிச்ச பால் பன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து 1 டம்ளர் மைதா எடுத்திருக்கேன். ஃப்ளேவருக்காக ஒரே ஒரு ஏலக்காய் எடுத்திருக்கேன் நான். அதே அளவு மைதா எடுத்தோம் இல்லையா, அதே அளவு சர்க்கரை எடுத்துக்கணும். இப்போ வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் மாவை ஆட் பண்ணிவிட்டு அதில் நம்ம 1 டம்ளர் சர்க்கரை எடுத்தோம்ல, அதிலிருந்து 3 ஸ்பூன் சர்க்கரையை வந்து மாவில் ஆட் பண்ணிக்கணும். அந்த ஏலக்காவையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கணும். இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிருக்கும், ஏலக்காய் சர்க்கரை எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கும். சர்க்கரையை இன்னொரு பவுலில் மாற்றிக்கோங்க. இப்போ மாவு சர்க்கரையெல்லாம் எடுத்தோம்ல, அதே டம்ளரில் 3/4 டம்ளர் தயிர் எடுத்துக்கிறோம். அதில் பார்த்திங்கன்னா 1 பிஞ்ச் பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தயிரில் வந்து பவுட்ரு ஆட் பண்ணி அதை நல்லா பிசைஞ்சிட்டு 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சுக்கணுங்க. கட்டியாகவும் இருக்கக்கூடாது, அதேமாதிரி தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த பதத்தில் தான் இருக்கணும். 1 மணி நேரம் இல்லை 1.5 மணி நேரம் இதை ஊற வச்சுக்கலாம். இந்த பாகு வந்து மாவு ஊற வச்சுருக்கோம் இல்லையா, 1.5 மணி நேரம் இல்லை 1 மணி நேரம், அதுக்கு ஒரு 5 மினிட்ஸ்க்கு முன்னாடி இந்த பாகு ரெடி பண்ணால் போதுங்க. சர்க்கரை வந்து பாதி கம்பி பதம் வந்தாவே போதுங்க. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ எண்ணெய் காஞ்சோனையும் மாவை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மாவை ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கணுங்க. ரொம்ப ஹையாக வைக்காதீங்க, மீடியமாக வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உள்ளெல்லாம் நல்லா வேகும். நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்தோடனையும் இதை வந்து பாகில் வந்து போட்டுக்கலாம். இப்போ பாகில் ஆட் பண்ணி நல்லா ஸ்பூன் வச்சு திருப்பி விடுங்க. நம்ம பொரிச்சோன்னே போடுறோங்காட்டி அந்த சுகர் வந்து அந்த பொரிச்ச பன்னு வந்து அந்த சுகரை ஃபுல்லாக உறிஞ்சிக்கும். உள்ளே வந்து நல்லா அந்த ஜூஸிலாம் உள்ளே இறங்கியிருக்கும். இப்போ வந்து நல்லா அதை திருப்பி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் வந்து இன்னொரு செட்டு வந்து பொரிச்சு எடுக்கிறதுக்குள்ளே இது வந்து நல்லா ஊறிக்கும். அப்புறம் அதை ஆட் பண்ணிக்கலாம். சுவையான பால் பன் ரெடிங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி இதை டேஸ்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.